அவருடைய ஜபத்தில் அவர் எப்படி ஜபித்தார்னா தேவனே ராஜ்யம் வருவதாக அப்படின்னு ஜபித்தார் இல்லையா? ஸோ அதை நம்ம அதான் மெயின் நமக்கு முக்கியம். ஸோ அவருடைய பாரத்தை எடுத்து சொன்னோம்னா நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம தேவை சொல்ல வேண்டியதே இல்லைங்க. இதனோட தனிப்பட்ட இன்டர்பிரிட்டேஷன் உங்களுக்கு விரும்பி மாறுபட்ட கருத்து இருக்கலாம். நீங்கள் ஆண்டு சித்தத்தை செய்தீங்க அப்படின்னா நாங்கள் வாழ்க்கையை கற்றுக்கொண்டது சொல்ல வேண்டியது இல்லை. மேபி ஒரு வார்த்தை காட்டுவோம், ஆண்டை தாருங்க கேட்டு கொடுத்துருவாரு, அப்படிதான் இருக்கும். ஸோ என்னத்தில் வரனா ஆண்டர் சித்தம் என்னது, ஆண்டர் மனதில் என்ன இருக்குன்னு பார்த்து ஆண்டருக்குரியவர்களாக நம்ம ஆண்டர் பிரியமானது கேட்கணும். அதான் விஷயம். இப்போ இந்த காலகட்டத்தில் நமக்கு நிறைய தேவைகள் இருக்கலாம். பண தேவைகள், பொருள் தேவை, வீடு தேவைகள், நிறைய தேவைகள் இருக்கலாம். அதை தாண்டிலும் அதை காட்டிலும் தேவனுடைய தேவை நிறைய இருக்குது. இந்த காலகட்டத்தில் கடைசி காலகட்டத்தினால ஆண்டர் நிறைய பொல்லாப்புகள் வித்தியாசம் நோக்கி கொண்டிருக்கிறது. அது மட்டும் ஆண்டு சில ஆசீர்வாதங்கள் வச்சிருக்கிறார். ஸோ அதனால் நம்ம தேவைகளை பார்க்கலும் ஆண்டுடைய தேவையை நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். ஸோ அதனால் இப்போ ஆண்டு சித்தத்தை செய்வதற்காக ஜெபிக்க போகிறோம். ஸோ எல்லாத்துக்கும் முன்னாடி கர்த்தரை ஜெபிக்கணும்னா நம்ம முதலாவது பரிசுத்தம் அடையணும் அப்படின்னா. ஸோ பரிசுத்தம் அடையணும்னா முதலாவது நம்ம இயேசு ரத்தத்தினால கலப்படும். நமக்குள்ள வாழ்க்கையில் முக்கியமானது இயேசு ரத்தம் தான். அதுதான் என்னோட வாழ்க்கையில் நான் என்னோட விலை மதிப்பட்டது எப்படின்னு கேட்டீங்கன்னா என்னோட காரோ என்னோட வீடோ அது கிடையாது, இயேசு ரத்தம் தான். அதை கொண்டு தான் அவர் நம்ம மீட்கிறார். அதை வைத்து தான் அவர் என்னை ஸ்தானாதிபதியாக பார்க்குறார். என்னோட ராஜ்யத்தில் என்னோட ரத்தத்தை நான் மீட்டா பையன் நான் இந்த பதவி கொடுக்க போகிறேன் அப்படின்னு அந்த வெளியேறப்பட்ட ரத்தத்தினால தான் எனக்கு ஒரு பதவி கொடுக்குறாரு. அவனுக்கு இங்கே இடத்துல வைக்கணும். அது நிமித்தம் தான் எங்களோட பேசக்கூட செய்கிறார். ஸோ ஏசு ரத்தம் தான் மிக முக்கியம். ஆரம்பத்திலிருந்து முடிவு வரையும் ஏசு ரத்தம் தான் முக்கியம். ஸோ அது ஒரு அற்புதம் செய்கிறது, ஒரு பாவத்தை மன்னிக்கிறது, எல்லாமே செய்து முடிகிறது அதுதான். ஸோ உங்களுக்கு ஏதாவது பாவங்கள் இருந்தால் தயவுசெய்து வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்க. நாளைக்கு நான் இருப்பேன்னா எனக்கு தெரியாது. உண்மையில் நாளைக்கு என்னோட ஜீவன் இருக்குமா எனக்கு தெரியாது. ஸோ இன்னைக்கு நானும் இந்த நாளில் இந்த அரிய நேரத்தை பயன்படுத்தி நான் ஆண்டோட ஒப்புரவாக போகிறேன். நீங்களும் உங்கள் காது ஆவிக்கு காது திறக்கட்டு, உங்கள் ஆவிக்குரிய மனம் திறக்கட்டு, ஆண்டோடத்தை அறிக்கையிட்டு ஒப்புரவாங்க. விட வேண்டியதை விட்டுங்க, வெட்ட வேண்டியதை வெட்டுங்க, ஒட்ட வேண்டியதை ஓட்டுங்க, வெட்ட வேண்டியது பாவத்தை வெட்டுங்க, ஆண்டோட ஓட்டுங்க. அதான் முக்கியமான விஷயம். ஸோ இப்போ ஒவ்வொருத்தரும் ஆண்டோருக்காக ஆண்டோட விளையாட்டு ஜெயிக்க போயிடும். ஹல்லேலூயா. மகிமையின் தேவனே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த மழை வெடிக்காது ஸ்தோத்திரிங்கப்பா. அப்பா இந்த வேலையில் நான் செய்த பாவங்கள் எல்லாத்தையும் மன்னிங்க ஆண்டே. நான் கண்கால் செய்த பாவங்கள் அநேகம் உண்டாண்டு எல்லாத்தையும் மன்னிங்க. கைகால் செய்த பாவங்கள் அநேகம் உண்டாண்டு தயவுசெய்து மன்னி. கால்கால் செய்த பாவங்கள் அநேகம் உண்டாண்டு ஒவ்வொரு செயலிலும் ஏதாவது தவறுல இருந்து தயவுசெய்து மன்னிச்சுங்க ஆண்டே. அலுவலகத்தை தவறு இந்த தயவுசெய்து மன்னிச்சுங்க ஆண்டே. வீட்டில் ஏதாவது தவறு மன்னிச்சுங்க ஆண்டே. வீட்டில் ஏதாவது என் மனைவி பிள்ளை பிரியமெல்லாம் நடந்திருந்தாலும், என் பிள்ளைகளுக்கு பிரியமெல்லாம் நடந்திருந்தாலும், அவர்களெல்லாம் வெறுத்திருந்தாலோ ஏதாவது அவங்களுக்கு பிரியமில்லாமல் அவங்களுக்கு நேசிக்காமல் இருந்தாலும் தயவுசெய்து மன்னிச்சுங்க ஆண்டே. தயவுசெய்து எங்களை ஆசீர்வதிங்கப்பா. என் குற்றங்கள் குறைகளாக மன்னிங்கப்பா. என்னோட நீதியான நமக்கு அழுக்கான தந்தையாக சொல்லியிருக்கீங்கப்பா. எல்லாவற்றையும் மன்னிங்கப்பா. தயவுசெய்து மன்னித்து இந்த வேலையை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. நோக்கி ஜெபிக்கிறதுக்கு நீ ஆயத்தப்படுத்துங்க ஆண்டவரே. தயவாகங்களையும் என் பாவங்களையும் எங்களுக்கு ஒவ்வொருவருடைய பாவங்களையும் மன்னிங்க ஆண்டவரே. என்னுடைய பிள்ளைகள் உங்களை நோக்கி கூடும்போது இயேசு ரத்தம் சகல பாவங்களுக்கு சுத்திகரிக்கின்ற வார்த்தையின்படி எல்லாருடைய பாவங்களையும் தயவாக நீ மன்னிக்கும்படி பாதத்தில் கெஞ்சி கேட்கிறேன் ஏசப்பா. நீரே வழிநடத்துங்க ஏசப்பா. நான் ஜெபிக்க ஒவ்வொரு பிரேயர் ரெக்வெஸ்டையும் உங்க காது திறந்து கேளுங்க ஏசப்பா. உங்களுடைய சமூகத்தை ஏற்றுக்கொள்ளுங்க ஏசப்பா. பரவத்தை ஏற்றுக்கொள்ளுங்க ஏசப்பா. அன்றைய தயவாக எங்களை மன்னித்து எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களோடு ஒவ்வொரு வேலையும் நீ மகிமையாக நடத்துங்க. ஏசுஸ்தும ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம். எல்லாரும் ஜெபிக்க ரெடி தானே? கொடுத்தா யாராவது ஜெப குறிப்பு தராங்கன்னு சொல்ற யாராவது இங்கே இருக்கீங்களா? எல்லாரும் சந்தோஷமா ஜெபிக்கணும். ஏன்னா ஆண்டுக்காக வைராக்கியமா இருக்கும். இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குன்னு என்னோட வாழ்க்கையை எடுத்துட்டீங்கன்னா ஒரு 10,000 நாட்கள் தான் இருக்கும். மேபி 20 வருஷம் வச்சுக்கோங்களேன். இப்போ 40 வயசு என்ன வாழ்க்கை நெருங்கி கொண்டு இருக்கிறது. 10,000 நாட்கள் தான். ஒரு ஏறக்குறைய சொல்றேன். 10,000 to 12,000 தான் என்னோட வாழ்க்கை இருக்கலாம். அதுக்குள்ள எவ்வளவுக்குள்ள தேடணும், எவ்வளவுக்குள்ள ஆண்டு செய்யணும், அதுதான் என்னோட வாழ்க்கையோட பயணம் இருக்க போகுது. ஆண்டோட வருகையின்படி, ஆண்டோட நியாயத்திற்கும்படி அந்த அக்னி என்னை சோதிக்கும் போது இந்த 10,000 நாட்கள்ல நான் என்ன செய்யறனோ அது அக்னி சோதிச்சு அது எது நிலைக்குதோ அதுவே ஆண்டோட ராஜ்யத்துக்குள்ள போகும். சும்மா ஏதோ ஒன்று நான் ஒன்று அங்கே கொஞ்சம் பணம் கொடுத்தேன், அங்கே ஒரு வேலை செஞ்சேன், எதுவும் போகாது. ஆண்டோருக்காக ஆண்டு என்ன சொன்னாரோ அதை செய்து முடித்தால், அதை சொன்ன காரியத்தை நான் எவ்வளோ செய்திருக்கேன், 30%, 60%, 100%, அவருடைய அக்னி சோதிக்கும். ஸோ அதனால முழு மூச்சோட, முழு உள்ளத்தோட, முழு ஆத்மாவோட, முழு பலத்தோட ஜெபம் பண்ணணும். சும்மா அதை சொன்னாரு அப்படின்னு ஜெபிக்க கூடாது. நல்லா வாஞ்சையோட விருப்பத்தோட தயவு செய்து ஜெபம் பண்ணுங்க. இயேசுவை தவிர இங்கே எதுவுமே உண்மை கிடையாது. எந்த மனிதனும் உண்மை கிடையாது. இந்த சர்ச் கூட ஆண்டோட முன்னாடி ஒன்றுமே கிடையாது. இந்த சர்ச்சை கட்டினது யாரோ ஒருத்தராக இருப்பாங்க. அவங்க நினச்சி கூட பார்த்துக்க மாட்டாங்க. நம்ம
நம்மள இந்த வருவாருன்னு நினச்சி கூட பார்த்துக்க மாட்டாங்க. அவங்க கட்டி வச்சுட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான். அவளோட வாழ்க்கை வந்து ஒரு 60 இயர்ஸோ 70 இயர்ஸோ ஜஸ்ட் ஒரு ஜஸ்ட் இது பாஸ்டாகவே அப்படின்னா ஒரு வழிபோக்கனுடைய வாழ்க்கை தான் நம்மளோட வாழ்க்கை. ஸோ எதுவுமே நிரந்தரம் கிடையாது, இயேசு மட்டுமே நிரந்தரம். ஸோ இயேசுவை நோக்கி தயவு செய்து முழு உள்ளத்தோடு ஜெயிப்போம். முதலாவதாக ஆண்டவருடைய காரியங்களில் இயேசு விடுக்கிற ஒரு அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த வருஷத்தில் வந்து அபிஷேகத்துக்காக காத்துருங்க அப்படின்ட்டு. ஸோ அபிஷேகம் ஒரு விசிஷ்ட ஒரு அபிஷேகம் வரப்போகிறது. யாரெல்லாம் காத்திருக்காங்களோ, ஆண்டவர் சமூகத்தில் நிலைத்திருக்காங்களோ, ஆண்டவர் மத்தியிலே கேட்டுக்கொண்டே இருக்காங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்ட்டாங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா 2 வகையான வீடு கட்டப்படுகிறது. ஒன்று கற்பாறையினால் ஒரு வீடு கட்டப்படுகிறது, இன்னொன்று கற்பாறையினால் மண்ணால் வீடு கட்டப்படுகிறது. ஸோ இந்த 2மே ஜபத்துக்குரிய வீடு பார்த்துக்கோங்க. நீங்கள் ஜபத்தினால் கட்டப்பட்ட வீடு, தேவனுடைய வசனத்தினால் கட்டப்பட்ட வீடு வந்து கற்பாறையினால் கட்டப்பட்ட வீடாக இருக்காது. நீங்கள் ஜபமும் இல்லாமல் தேவனுடைய வசனம் இல்லாமல் கட்டப்பட்ட வீடு எதுவுமே மண்ணால் கட்டப்பட்ட வீடு. மேபி அந்த மண்ணால் கட்டப்பட்ட வீடு வந்து ஒரு பாவத்தை விட்டு வந்திருக்கலாம், ஒரு அற்புதத்தை ருசிச்சு வந்திருக்கலாம், ஆண்டு ஏதாவது ஒரு காரியம் மூலமாக அழைத்து வந்திருக்கலாம். ஆனால் அந்த வீடு வந்து ஜபத்தினாலேயோ வசனத்தினால கட்டப்படவிட்டால் அந்த வீடு விழுந்துடும். ஸோ நம்ம வந்து இப்போ ஜபிக்க ஆரம்பிக்க போகிறோம், அந்த வீடு கட்டப்பட போகிறது. அப்போது தான் ஒரு வெள்ளம் வரும்போது நம்ம நிலைத்திருப்போம். ஸோ இந்த அபிஷேகம் வந்து நம்ம ஆண்டுக்கு நிலைத்திருப்பதற்காக, ஆண்டுக்காக பிரவாசிப்பதற்காக இந்த அபிஷேகம் ஊட்டப்பட போகிறது. ஸோ இது வந்து நான் சொல்லலை, தீர்க்கதரிசிகள் இன்னைக்கு கூட சொல்லியிருக்காங்க, அந்த அபிஷேகத்துக்காக நீங்கள் காத்திருங்க, ஒவ்வொருவரும் காத்திருங்க, ஆண்டு தரப்போகிறார். அதுக்கு தகுதியான பாத்திரம் யாரோ எல்லாருக்கும் கிடைக்க போகிறது, அது மூலமாக மற்றவர்கள் பரவ போகிறது. அதனால் ஒவ்வொருவரும் அபிஷேகம் பெற வேண்டும் என்பதற்காக பரிசுத்தாவியம் இல்லாமல் நம்மளால் நிற்க முடியாது. ஏன்னா என்ன ஒருத்தர் எனக்கு வந்து இன்டர்பிரேஷன் தான், பரிசுத்தாவியம் இல்லாமல் என்னால் முடியவே முடியாது. ஆண்டவர் மேலே போய் பரிசுத்தாவி அனுப்பினார். அதனால் பரிசுத்தாவியம் முக்கியம், அபிஷேகம் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம சர்ச்சை வந்து அப்படி தீயாக மாறணும், அக்னியாக மாறணும் அப்படின்னா பரிசுத்தாவியம் ரொம்ப ரொம்ப முக்கியம், அபிஷேகம் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த அபிஷேகத்துக்காக சிஸ்டர் சுகந்தியை ஜெபிக்க முடியாத தாழ்வு கேட்குறேன். எத்தனையோ பேர்களுக்கு கிடைக்காதது நல்ல சாகிவில்லை. அப்பா நிச்சயமாக இருக்கிறது. அப்பா இயேசுவே உடைய ரத்தம் சகல பாவங்களை சொல்லுதே ராஜா, உடைய ரத்தம் சகல நோய்களை குணமாக்கும் என்று சொல்லுதே ராஜா. ஆவியானவரே, இந்த நேரத்தில் நாங்கள் நம்பத்தோடு கூட இருக்கிறதை அறிந்திருக்கிறப்பா. சொல்கிறோம்ப்பா, இந்த நேரத்தில் நீ ஆவியானவர்கள் வைக்கப்படுற எல்லா விண்ணப்பங்களும் அப்பா உடைய சமூகத்தில் எட்டத்தக்கதாக தெய்வாவினர்களின் பாவங்களை அப்பா நீங்க மன்னிக்கணும், ஜெபிக்கிறோம்ப்பா. எங்கள் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டவனை விட்டு விட்டு அறிக்கை செய்கிறவன் அப்பா இடத்திலிருந்து இறக்கப்படுவன் என்று நம்முடைய வார்த்தைப்படி இந்த நேரத்தில் அப்பா எங்களுக்கு நீங்க இறக்கத்தை கட்டளிட்டு முடியாது நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திர ராஜா. ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, அப்பா நீ பரலோகத்தை எடுத்து செலுத்திட்டு அப்பா நீ அப்பா பலம் அப்பா உடைய பரிசுத்த ஆவியின் பலனை நீ எங்களுக்கு தந்திருவன் என்று வாக்குறுத்தவர் ராஜா. உடைய பலன் வரும்போது அப்பா நாங்கள் யூதேயாவிலும் சமாரியாவிலும் எருசலேமிலும் உங்கள் கடைசி வரை அப்பா சாட்சிகளாக இருக்கத்தக்கப்பா உடைய தேற்றவாளரை ஒவ்வொருவருக்கும் மிக தந்தரளி போல இருக்கும். உங்களுக்கு நன்றி ராஜா. இன்று வரை நாங்கள் நிற்பதும் அப்பா நிர்மூலமாக இருக்குது, உங்களுடைய கிருபையா இருக்கிறது. உங்களுக்கு நன்றி அப்பா. அப்பா அந்த நேரத்திலும் அப்பா பரிசுத்த ஆவியின் வரங்களுக்காகவும் அப்பா அப்படி வந்தவர்களுக்காக காத்து கொண்டிருக்கிறோம் அப்பா, அதுக்காக வாஞ்சித்து இருக்கிற பிள்ளைகளுக்காக அப்பா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியானவரப்பா நீதாமே அப்பா. அப்பா அப்பா மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பானோ அப்பா, கல்லை கேட்டால் அப்பா அப்படிப்பட்டவர்களாக பொண்ணாதவர்கள் நாங்கள் அப்பா. அப்பா தேவன் நீர் பரத்தில் இருந்து அப்பா பரிசுத்தாகி அப்பா நீர் அப்பா அருளாமல் இருப்பது இப்போ ஏற்பட்ட அப்பா காரிய ராஜா. நீர் உடைய பிள்ளைகளுக்கு இதற்கும் மேலாக செய்ய வல்லவர் ராஜா. அன்பை நாடுகள் ஞான வரங்களை நாடுகள் என்று சொன்னீங்களே ராஜா. இந்த நேரத்தில் அப்பா உங்களுடைய அபிஷேகத்தினால் அப்பா அப்பா வாஞ்சோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் அப்பா நீர் கொடுக்க போவதற்காக நன்றி ராஜா. ஸ்தோத்திரம் அப்பா. என் நாமத்தினால எவைகளை கேட்பாய் அதை நான் அப்பா பிதா மகிமைப்படிபடியாக அதை நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று வாக்குறுத்தவரே ராஜா. அந்த நேரத்தில் அப்பா அப்பா எங்களுடைய பலத்தினால் அப்பா முடியாது ராஜா. அந்த உலகத்தில் அப்பா உங்களுடைய பலம் எங்களுக்கு தேவையா இருக்கிற ராஜா. அப்பா சத்துவை எதிர்த்து நிற்கத்தக்க திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு அப்பா உங்களுடைய அப்பா பலத்தை எங்கள் ஒவ்வொருக்கும் கொடுங்க ராஜா. பரிசுத்தாவின் வல்லமையும் அப்பா அப்பா உடைய அக்கினாலே நாங்கள் அப்பா நிரம்பி நிற்கிறவர்களாக எங்களை வழி நடத்துகிற ராஜா. அப்பா அந்த உலகத்தின் பாவங்களுக்கு எதிர்த்து நிற்கத்தக்க அப்பா பிசாசின் தந்திரமான
காரியங்களை அப்பா நாங்கள் அறிந்து கொண்டு அப்பா உலகத்தின் காரியங்களை எதிர்த்து அப்பா தேவனுக்குரிய காரியங்களை முன்னோக்கி செல்லத்தக்க தேவ ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவரையும் அப்பா தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்பங்களிலும் சபைகளிலும் அப்பா அந்த உலகத்தில் தேவனே நீர் ஒவ்வொருவருக்கும் நீர் அப்பா உங்களுடைய பரிசுத்த ஆவி அப்பா உங்களுடைய வரங்களை நீர் கொடுக்கணுமான்னு ஜெபிக்கிறோம். அபிஷேகத்தினால நிறைக்கணுமான்னு ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா அனல் உள்ளதாக சபையாக மாற்றணுமான்னு ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா அனலும் இல்லாதபடி குளிரும் இல்லாதபடி தேவனே நீர் வாந்தி போடத்தக்கதாக மாறாதபடி தேவ ஆவியானவரை ஒவ்வொரு அப்படி பலத்தால் இடை கட்டுங்க ராஜா. ஆவியானவர் வைஷ்ணப்படுங்க ஒருவருக்கு ஆயத்தப்படுகிற சபைகளாக என் மாற்ற வேணுமான்னு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியானவர் மாத்திரம் அப்பா நீங்க கேட்டிருக்கபடியாக நன்றி ராஜா. ஜெபம் அப்பா உங்களுடைய சமூகத்தில் வந்து எட்டுவதற்காக நன்றி தேவ ஆவியானவர் அப்பா. அப்பா உங்களுடைய விருப்பத்தின்படி எங்களுக்கு இதை கொடுக்க போறோம். அவங்களுக்கு நன்றி. இயேசு கிறிஸ்து அப்படி விளையாடப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. அடுத்ததாக தேசத்தில் வரப்போது எழுப்புவதற்காக ஜெபிக்க போகிறோம். ஒவ்வொரு நாட்டிலும் எழுப்புதல் பரவ போகிறது. எப்படின்னா அது தமிழ்நாட்டில் தான் பரவ போகிறது. அதுக்காக தான் நம்ம தமிழ்நாட்டில் இருந்து ஒவ்வொருத்தரையும் அங்கே வந்து ஆண்டு ஒரு ஆணியை கூட பதிச்சுட்டு இருக்கிற ஒரு நிலைநாட்டியிருக்கான்னு சொல்லுவேன் நான். ஸோ நீங்கள் ஒவ்வொரு ஃபேமிலியில் நீங்கள் வந்திருப்பீங்க. எல்லாரும் தமிழர்கள் தான். எல்லாம் சென்னையிலேருந்து வந்து அந்த தமிழ்நாட்டில் வந்து நம்ம நாட்டில் வித்தியாசம் என்னென்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் தாமஸ் வந்து அந்த ரத்த சாட்சியை மறிச்சிருக்காங்க. ஸோ அங்கேருந்து தான் நம்மலாம் அப்படி பிறகு வந்திருக்கிறோம். ஸோ அந்த ரத்தத்துக்கு பதில் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அதுதான் எழுப்புதல் வரப்போகிறது. ஸோ இப்போ வந்து நம்ம ஆண்டு நாட்டின் நோக்கம் என்னென்னா நம்ம வந்து எழுப்புதல் பிறப்பதற்காக தான். ஸோ எழுப்புதல் என்னென்னா ஒரு மாதம் எல்லாருமே மனதுக்கு போகிறாங்க. அது வந்து ஆண்டோட ஆவியினால் அது நடக்கும். அது ஸோ அதுக்காக நம்ம காத்திருக்க போகிறோம். அதுக்காக ஜெபிக்க போயிடும். எழுப்புதல் நீங்கள் நினைக்கலாம் எப்படி நடக்கும்பா, அதெல்லாம் வாய்ப்பு இருக்காது. குப்பையும் குயமாக இருக்க எப்படி நடக்கணும்னு யோசிப்பீங்க. நல்லா யோசிப்பாரு. ஒரு மழை பெஞ்சதுன்னா எவ்வளோ குப்பை இருந்தாலும் அது அப்படி அந்த தண்ணி அப்படி அடிச்சுன்னா அப்படி கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடும். அப்படிதானே? ஸோ இதுதான் வந்து ஒரு எழுப்புதல் ஆவியோட வல்லமை. அது மிகவும் பயங்கரமானது. ஆவியான நினைச்சாலும் எதுவும் முடியும். அதுவும் கடைசி காலத்தில் தான் நடக்க போகிறது. கடைசி காலத்தில் தான் அது வந்து அளவிலாம் மூட்டப்பட போகிறது. ஸோ இந்த ஆவியானோட மகிமை எழுப்புதலாக வரப்போகிறது. அதுக்கு சபை பாத்திரமாக இருக்கணும். சபை வந்து ஏதாவது வரணும் போகிறது. சத்தியமும் சாட்சியும் சரியான பதிலாக ஸ்ட்ராங்காக இல்லாதன்னா அந்த எழுப்பு வந்து நின்று போயிடும். சபையில் ஜபம் சரியாகலாம் நின்று போயிடும். ஆராதனை சரியாகலாம் நின்று போயிடும். சத்தியம் தெரியலாம் நின்று போயிடும் எழுப்பு. ஸோ எழுப்பு வந்து திருவிழா வந்துச்சுன்னா திருவிழா போயிடும். சபையில் வந்தால் தான் அது நிலைத்திருக்கும். சபைக்கு அது தகுதியில் மாறணும். அது ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ சபைக்காகவும் வரப்போகிற எழுப்பதை சபை தாங்க முடியாது. அதுக்குள்ள தகுதியுள்ள பாத்திரமாக சபை இருக்கும்படியாகவும் நம்மளை ஜெபிக்க போகிறோம். சிஸ்டர்களை ஜெபிக்க முடியாது தாழ்மையோடு கேட்பது. அப்பா நாங்கள் எங்களை இந்த தேசத்தில் கொண்டு வந்த நோக்கம் என்று நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே இந்த தேசத்தில் நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் அநேகம் உண்டு ஆண்டவரே. கர்த்தாவே நாங்கள் அனலுமின்றி குளிருமின்றி இல்லாத படிக்க அப்பா நாங்கள் அனல் கொண்டு எழுப்பி கர்த்தாவே ஒரு வைராக்கியமான கிறிஸ்துவர்களாய் கர்த்தாவே சுவிசேஷத்தை எல்லாருக்கும் சொல்லத்தக்கதாக ஆண்டவரே கிருபை பாராட்ட வேண்டுமாறு கூட செபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஒருபோதும் பின்தங்கி ஒன்று விடாத படிக்க அப்பா நாங்கள் முன்னேறி செல்ல தேவி எங்களுக்கு வேண்டிய பலத்தை தர வேண்டுமாறு செபிக்கிறோம் ஐயா. எங்களுக்கு வேண்டிய ஞானம் தருமை எங்களுக்கு தாங்க ராஜா. நாங்கள் எங்களுடைய நெய்பர்ஸ்கிட்டவும் சரி, நாங்கள் வழியில் நடந்து போகும்போதும் சரி கர்த்தாவே, எங்களுடைய பிள்ளைகள் படிக்கிற ஸ்கூலிலும் சரி, நாங்கள் வேலை செய்கிற இடங்களிலும் சரி அப்பா, நாங்கள் சந்திக்கிற மக்களிடத்தில் யாராவது ஒரு இடத்தில் கர்த்தா ஒருவரிடத்தில் அப்பா ஒரு நாளைக்கு ஒருவரிடத்திலாவது கர்த்தாவை நாங்கள் உண்மை பற்றி கர்த்தாவை நாங்கள் சொல்லிக்கொள்ள தேவரே எங்களை உத்வேகப்படுத்த வேண்டுமாறு கூட செபிக்கிறோம் அப்பா. நாங்கள் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள கிருபை செய்யுங்கப்பா. நாங்கள் பெற்ற ஆசீர்வாதத்தை நாங்கள் மாத்திரம் வைத்துக் கொண்டு கர்த்தாவே நாங்கள் அனுபவிக்காத படிக்க அப்பா உங்களுடைய ரட்சிப்பின் சந்தோஷத்தை அனைவரும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் கர்த்தாவே இந்த சுவிசேஷத்தை ஏதாவது ஒரு விதத்தில் கர்த்தாவே நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் சொல்ல தேவரீர் கிருபை பாராட்டுங்க ஆண்டவரே. அப்பா நாங்கள் ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே இந்த நாள் உண்மை கொண்டு தொடங்கும் பொழுது அப்பா அந்த நாள் முடியும் வரை கர்த்தாவே நீர் எங்களோடு இருப்பதற்காய் நன்றி. அதை அந்த பலத்தோடு கர்த்தாவே நாங்கள் உங்களுடைய வார்த்தையை ஏதாவது ஒரு விதத்தில் நாங்கள் சொல்ல கிருபை செய்யுங்க ஆண்டவரே. எங்களுடைய நடைமுறை பாவனை சொல் செயல் சிந்தனையில் அப்பா நீங்க இருக்க வேண்டுமாறு கூட செபிக்கிறோம் அப்பா. அவர்கள் எங்களை காணும் பொழுது அப்பா நாங்கள் செய்கிற செயல்களிலிருந்து உண்மை அறிந்து கொள்ளட்டும் அப்பா. எங்களுடைய தாழ்மையிலிருந்து உண்மை அறிந்து கொள்ளட்டும் அப்பா. எங்களுடைய கர்த்தாவே நல்ல குணங்களிலிருந்து உண்மை அறிந்து கொள்ளட்டும். எங்களுடைய உதவி கரங்களிலிருந்து உண்மை அறிந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. கர்த்தாவே நாங்கள் வெறுமனே ஒவ்வொரு நாளும் கழித்து விடாத படிக்க ஆண்டவரே. கர்த்தாவே நாங்கள் இன்னும் கர்த்தாவே உற்சாகமாய் ஆண்டவரை காரியங்களை
ஆண்டவரே. நீர் எங்களை பலப்படுத்த வேண்டுமாறு கூட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஜெபம் மாத்திரம் செய்துவிட்டு இல்லாதபடிக்கு அப்பா அதை நாங்கள் செயலில் ஈடுபடுத்த கர்த்தாவே எங்களுக்கு நீங்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. கர்த்தாவே இதோ இந்த எழுப்புதலுக்காய் கர்த்தாவே உலகெங்கிலும் அப்பா ஏறெடுக்கிற எல்லா ஜெபங்களையும் இந்த கருத்துல தருகிறோம் ராஜா. கர்த்தாவே நீரே பொறுப்படுத்திக் கொள்ளுங்கப்பா. கர்த்தாவே எத்தனையோ தீர்க்கதரிசிகள் எத்தனையோ ஊழியக்காரர்கள் அப்பா இந்த எழுப்புதலுக்காய் கர்த்தாவே ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள் ஆண்டவரே. கர்த்தாவே எழுப்புதல் எங்களுடைய நாட்டிலிருந்து வருகிறது என்பதை நாங்கள் உணரத்தக்கதாய் அப்பா எங்களுக்கு வேண்டிய இந்த பாரதத்தை தர வேண்டுமாறு கூட ஜெபிக்கிறோம் அப்பா. இன்னும் எத்தனையோ மக்கள் வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் இல்லாமல் கர்த்தாவை மாண்டு கொண்டு இருக்கிறார்கள் ஆண்டவரே. இந்த சுவிசேஷம் வெட்டாத எத்தனையோ இடங்கள் உண்டு ராஜா, எத்தனையோ கிராமங்கள் உண்டு ஆண்டவரே. கர்த்தாவை அங்கெல்லாம் இந்த சுவிசேஷம் பரவத்தக்கதாய் அப்பா நீர் ஆட்களை அனுப்ப வேண்டுமாறு கூட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் கூறின மாதிரி கர்த்தாவே அறுப்பு மிகுதியா இருக்கிறதப்பா, ஆட்களோ கம்மியா இருக்கிறாங்கப்பா. உங்களுடைய சுவிசேஷத்தை சொல்வதற்கு கர்த்தாவே நிறைய தடைகள் காணப்படுகிறது ஆண்டவரே. அவற்றையெல்லாம் என் தேவரையை நீர் முடிவெடுத்து கொடுக்க வேண்டுமாறு கூட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் தடைகளை மீறி அப்பா வைராக்கியமுள்ள ஒரு கிறிஸ்தவர்களாய் அப்பா உங்களுடைய ஜெயக்கூடிய நாங்கள் பிடித்துக் கொள்ளத்தக்கதா நீர் கிருபை செய்யுங்கப்பா. நாங்கள் ஒரு சாட்சி உள்ள ஜீவியம் ஜீவிக்க கர்த்தாவே நீங்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. கர்த்தாவே எங்களுடைய ஜீவத்தின் கர்த்தாவே ஒரு பங்காய் கர்த்தாவே ஒரு சாட்சியாய் ஆண்டவரே அந்த காரியம் மற்றவர்களுக்கு ஈர்க்கத்தக்கதாய் கர்த்தாவே எங்களுடைய செயல்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள கிருபை செய்யுங்கப்பா. அன்பும் தாழ்மையும் கர்த்தாவே தயமையும் கர்த்தாவே கிருபையும் எங்களுக்கு நீங்க தாங்கராஜா. இதை நாங்கள் மற்றவர்களுக்கு கொடுத்த ஆண்டவரே இந்த எழுப்புதலை கர்த்தாவை பெற்றுக்கொள்ள நீங்க கிருபை செய்யுங்கப்பா. ஆத்மா ஆதாயம் என்பது கர்த்தாவே ஒரு பெரிய காரியம் ஆண்டவரே. ஒரு ஆத்மா சந்தோஷப்படுவது பரலோகம் முழுவதும் கர்த்தாவே அதிக சந்தோஷப்படுவது என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஒரு மகிமையான காரியத்தை செய்ய எங்களை ஒரு சிறு help us to become a tool for your soul winning master அப்பா. நாங்கள் ஒரு சின்ன ஒரு கல்லாக ஒரு சின்ன ஒரு ஆணியாக கர்த்தா ஒரு சின்ன ஒரு பாதையாக நாங்கள் அதை வடிவமைக்க கர்த்தாவை எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா. நாங்கள் வேறு கிறிஸ்தவர்களாய் மாத்திரம் இருந்து விடாது படிக்கப்பா. நாங்கள் கர்த்தாவை நாங்கள் செயல்களிலே காட்டியப்பா நாங்கள் ஆத்மாவையும் சேர்ந்து உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்த நாங்கள் உங்களுடைய வருகையை காணும்பொழுது ஒரு ஆத்மாவை உங்களிடத்தில் நாங்கள் ஒப்படைக்க கர்த்தாவை எங்களுக்கு கிருபை பாராட்ட வேண்டுமாறு கூட ஜெபிக்கிறோம் அப்பா. இன்னும் எத்தனையோ தேசங்களிலே அப்பா இன்னும் அதிக விதமான பர்சிக்யூஷன்ஸ் நடந்து கொண்டிருப்பதை என் தேவரீர் காண்கிறீரப்பா. அதெல்லாம் எழுப்புதலாய் மாறிப்போக கர்த்தாவை நீர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. கர்த்தாவை உமக்கு என்று வைராக்கியமாய் ஒவ்வொருவரும் கர்த்தாவை இரத்த சாட்சிகளாய் மறிக்க கர்த்தாவை நீர் கிருபை பாராட்டுங்கப்பா. கர்த்தாவை நாமத்தை நிமித்தம் நீதி நிமித்தம் சூழப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள் பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்கள் சொல்லி இருக்கிறீரப்பா. அதனால் அப்பா நாங்கள் மறித்தாலும் ஆண்டவரே இரத்த சாட்சிகளை மறித்தாலும் ஆண்டவரே கர்த்தாவை உடைய நாமத்துக்கு நாங்கள் மறிக்க தேவரீர் எங்களுக்கு நீங்கள் கிருபை செய்யுங்கப்பா. கர்த்தாவை நாங்கள் நித்திய ஜீவன் அடைவது ஒன்றே எங்களுடைய நோக்கமாக இருக்கட்டும் ஆண்டவரே. உலக பிரகாரமான காரியங்களில் எங்கள் மனதில் ஈடுபடாது படிக்கப்பா நாங்கள் அதை கட்டுப்படுத்திக் கொண்டு கர்த்தாவை உங்களுடைய பரம அழைப்புக்கு கர்த்தாவை பரம ராஜ்யத்துக்கு உடைய நித்திய ஜீவனை அடைவதற்கு கர்த்தாவை எங்களை நாங்கள் ஆயத்தப்படுத்தி மற்றவர்களையும் அதற்கென்று ஆயத்தப்படுத்த தேவரீர் எங்களுக்கு நீங்கள் கிருபை செய்யுங்கப்பா. சூழ்நிலைகளை மாற்றி கொடுங்கப்பா. தடைகளை நீக்கி போடுங்க ஆண்டவரே. தடைகளை நீக்கி போடுங்க எங்களுக்கு முன்பாக எப்போதும் நீங்க செய்யுங்க ஆண்டவரே. நான் உனக்கு வந்து வாசல் வீட்டிற்குபடியால் கர்த்தாவை பொல்லாம் உனக்கு நேரிடாது என்று சொல்லியிருக்கிறீரப்பா. தைரியமாய் எங்களை எடுத்து சொல்லத்தக்கதான ஞானத்தை அறிவித்தாங்கப்பா. கர்த்தாவை இந்த கிருபையினால் எங்களை நிரப்புங்க ஆண்டவரே. இந்த எழுப்புதலை காண கர்த்தாவை நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த அட்லீஸ்ட் இந்த இயற்குள்ள ஒவ்வொரு ஆத்மாவை நாங்கள் சேகரிக்க கர்த்தாவை கிருபை பாராட்ட வேண்டுமாறு கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த விண்ணப்பத்தை தாழ்மையோடு இந்த பாதப்பட்டிலே வைக்கிறோம் ஆண்டவரே. ஏனோ தானே வென்ற அல்ல அப்பா வேண்டிய ஆத்ம பாரத்தை ஒவ்வொருவருக்கும் நீ தர வேண்டுமாறு கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார் சகோதரி. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். அடுத்ததாக நம்ம இங்கிலாந்து தேசத்துக்காக ஜெபிக்க போகிறோம். நீங்கள் பல பேர் சொல்லலாம் இங்கிலாந்து தேசத்துக்காக நம்ம நாட்டில் வந்து சொல்லணுன்னாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது நாடு வந்து ஏழையாக போச்சுன்னு அப்படிலாம் கிடையாது. உங்களால் சரித்திரத்தை ஆராய்ஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா தமிழர்கள் வந்து தெய்வத்துக்கு எந்த ஒரு விக்கிரகத்தை அவங்க தொழுதே கிடையாது. அவங்க வந்து சூரியனை வணங்கினாங்க, இயற்கையை வணங்கினாங்க. அவ்வளோதான் அவங்களுடைய இயற்கை சரித்திரம். அதுதான் காணனியர்கள் வந்து சிறையில் இருந்தாங்க. அவங்கள வந்து ஆண்டவர் காட்டி விட்டார். அந்த தேசத்தில் வந்து இன்னைக்கு காணனியரே இல்லாமல் ஆக்கிட்டார். அவங்க அங்கே வந்து பத்தி விடப்பட்ட போது அவங்க எங்கே வந்தாங்கன்னா இந்தியாவில் தான் வந்து சேர்ந்தாங்க. ஸோ அங்கேருந்து வந்த அசுத்து அங்கே ஃபாலோ பண்ண பாரம்பரியங்கள் இங்கே வந்து நம்ம வந்து சொல்லிக் கொடுத்து நம்ம இந்தியாவில் சபிக்கப்பட்ட நாடாக மாற்றுறது அவங்க தான். இதுதான் சரித்திரம், இதுதான் உண்மையான சரித்திரம். ஸோ அங்கே பார்க்குற காணொலி நாட்டில் என்னென்ன விற்கிறவங்க நீங்கள் பார்த்தீங்களோ அந்த விற்கிறத இந்தியாவில் பார்க்கலாம்.
ஸோ விக்கிரங்களை பற்றி பேச வரும்போல அதுதான் சரித்திரம். ஸோ அதனால தான் நம்ம நாடு சதிக்கப்பட்டு போச்சு. தவிர இங்கிலாந்துக்காரங்க வந்ததுனால தான் நான் இன்னைக்கு கிறிஸ்தவனாக இருக்கேன். எங்கள் ஊரில் நான் வந்து நாசிரியர் பார்த்தீங்கன்னா நான் சர்ச்சு கட்டினது அவங்க தான், காலேஜ் கட்டினது அவங்க தான், ஸ்ரீகுண்டம் பாலை கட்டினது அவங்க தான், ஸ்கூலில் என்னது ஹாஸ்டல் கட்டி கொடுத்தது அவங்க தான். கிட்டத்தட்ட 2000 வருஷத்து வரையும் இங்கிலாந்து வந்து மணி வந்துச்சுங்க. மெஞ்ஞானபுரத்தில் ஆர்டர் ஹாஸ்டலுக்கு மணி வந்துச்சு பசங்க படிக்கிறதுக்காக. ஸோ அவங்க மூலமாக தான் கிறிஸ்தவர்களாக நம்ம மாறணும். ஏதோ மான் முன்னாடியும் உக்கிரங்கள் முன்னாடியும் பாவங்களுக்கு முன்னாடியும் ஓடிட்டு இருந்த நம்மளால நமக்கு கிறிஸ்தவம் கிடைத்தது அவங்களால தான். ஸோ அந்த நன்றி நம்ம மறக்கவே கூடாது, ஒரு நாளும் மறந்து போகக்கூடாது. இன்னைக்கு வந்து அவங்க மத்தியில் நம்ம சாட்சியாக நிற்கணும். சபைகளுக்குள்ள சாட்சின்றது முக்கியம் இல்லைன்னு சொல்லலை, அதே நேரத்தில் வெளியும் சாட்சியாக இருக்கணும். வெளியே ஒவ்வொருத்தையும் சாட்சி சொல்லணும். ஒவ்வொருத்தையும் சொல்லுங்க, பார்க்குறவங்களெல்லாம் சர்ச்சுக்கு வாங்க கூப்பிட்டு வாருங்க. அப்போ தான் அவங்க வந்து ஒருத்தராவது வருவாங்க. நம்ம வாயை மூடிட்டு போனால் யாரும் வந்து சர்ச்சுக்கு வர போதில்லை. சர்ச்சுக்கு வாங்கன்னு சொல்லுங்க, அவங்களுக்கு பேசுங்க. ஏதாவது ஆண்டோடைய காரியங்களுக்கு ஒரு உதிர்ப்பு மாதிரி போட்டு விடுங்க. ஏதாவது கவலைகள் இருந்தால் கேட்டு அதுக்கு பதில் சொல்லுங்க. முடியுமான உதவி செய்யுங்க. நம்ம வந்து கர்த்தருக்கு சாட்சியாக அழைக்கப்பட்டோம் இந்த தேசத்துக்காக. இந்த தேசத்தில் உள்ளவங்க ரொம்ப நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க யாரை பார்த்தாலும் நம்ம கடந்து போகும்போது தேங்க்ஸ் சாரி ரொம்ப நல்ல ஒரு பழக்கம். நம்ம நாட்டில் உள்ள டாக்டர்ஸும் நம்ம நாட்டில் நர்சஸ் தாண்டி கூட சொல்ல மாட்டாங்க. ஆனால் இங்கிலாந்துக்காரங்க வந்து நம்ம தாண்டி போகும்போது சாரி தேங்க்ஸ் சொல்லிட்டு போவாங்க. ஒரு நல்ல குணம் வந்து வரைக்கும் பார்க்க முடியாது. உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஸோ அதனால் இங்கிலாந்து தேசத்தில் உள்ள பிள்ளைங்கள்லாம் மணந்துடணுக்காக வாலிபர்கள் மணந்துடணும், பெரியவர்கள் மணந்துடணும், வயதானவர்கள் மணந்துடணும், பரலோகத்துக்குள்ள ஆத்மகள் சென்று அடைய வேண்டும், ஒருத்தர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். சிஸ்டர் சிஸ்டர் ஜெபிக்கும் தாழ்வு. இந்த நல்ல வேலைக்காக சோஸ்திரம் ஏசப்பா எங்களை ஏசப்பா இந்த மாதிரி ஏசப்பா ஒரு மனதோடு ஏசப்பா ஜெபிக்கிறதுக்கு உதவி செஞ்சீங்க. அதுக்காக சோஸ்திரம் ஏசப்பா இந்த நேரத்தில் உங்கள் சமூகத்தில் நாங்கள் வர்றோம் ஏசப்பா. இங்கிலாந்து தேசத்துக்காக நாங்கள் வர்றோம் ஏசப்பா. இங்கிலாந்து தேசத்தை ஏசப்பா நீங்கள் கட்டி எழுப்ப போகிறதுக்காக சோஸ்திரம் ஏசப்பா இங்கே இருக்கிற மக்கள் உங்களை ஏசப்பா நினைச்சு ஏசப்பா அவங்க மாறி வர்றதுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. இந்த நாட்டில் இருந்து ஏசப்பா எங்களுக்கு ஏசப்பா அந்த உங்கள் வார்த்தைகளை கொண்டு வந்த தேசம் ஏசப்பா. ஆனால் இப்போ ஏசப்பா அந்த சர்ச்சஸ் எல்லாம் விற்று ஏசப்பா அக்காமடேஷன் சென்டர்ஸாக மாற்றி கண்ணீர் கொண்டு காண்றோம் ஏசப்பா வேதனையாக இருக்குது ஏசப்பா. எங்களுக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கும்போது உங்களுக்கு எவ்வளோ வேதனையாக இருக்குது ஏசப்பா இந்த காரியங்கள் ஏசப்பா. நீங்கள் இந்த மக்கள் மனசில் கிரியே செய்யுங்க ஏசப்பா. பேசுங்க, உங்கள் அபிஷேகம் இந்த தேசத்தில் ஊற்றுங்க ஏசப்பா. அதுக்காக ஜெபிக்கிற மக்களை எழுப்புங்க ஏசப்பா. இன்னும் நிறைய பேர் ஏசப்பா இந்த உங்கள் ராஜ்யத்தில் சேர்க்கிறதுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. நிறைய பேர் ஏசப்பா நாங்கள் கூடி ஜெபிச்சு ஏசப்பா இந்த ஒரு நாட்டில் உள்ள மக்களை ஏசப்பா எப்படியாச்சும் ஏசப்பா மனம் திரும்புறதுக்கு உங்கள் வார்த்தைகள் ஏசப்பா அவங்க கிட்ட போய் சேர்றதுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. அவங்க எல்லாருக்கும் ஏசப்பா நன்றாக அறிகிற காரியங்கள் ஏசப்பா. ஆனாலும் அவங்க மனசை கல்லாக எடுத்து வச்சு ஏசப்பா அவங்க மாறாத வண்ணமாக இருக்கிறாங்க ஏசப்பா. ஆனால் நீங்கள் எப்பேற்பட்ட மனசையும் மாற்றின கடவுள் ஏசப்பா. இங்கே இருக்கிற மக்களுடைய மனசையும் மாற்ற வல்லவராக இருக்கிறீங்கன்னு நான் நம்புகிறோம் ஏசப்பா. அதே மாதிரி எல்லா மக்களும் மனசுலையும் பேசி ஏசப்பா அவங்க செய்கிற பாவங்கள் அக்கிரமங்கள் இருந்து மன்னித்து ஏசப்பா திரும்பி வர்றதுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. அவங்களுக்கு அந்த மனசை கொடுங்க ஏசப்பா. ஏசப்பா மாறுறதுக்குள்ள ஒரு சிந்தையை கொடுங்க ஏசப்பா. அவங்க செய்கிற காரியங்கள் தீங்கு காரியங்கள் அவங்கள உணர்த்துங்க ஏசப்பா. அந்த உணர்வு இல்லாமல் ஆகியிருக்காங்க ஏசப்பா. இன்னும் ஏசப்பா இங்கே இருக்கிற மக்கள் மத்தியில் இருக்கிற ஆட்கள் ஏசப்பா நல்ல ஒரு சாட்சியான வாழ்க்கை வாழ்றதுக்கு உதவி செய்யுங்க. நாங்களும் ஏசப்பா ஒரு சிறு கூட்டமாக இங்கே இருந்தாலும் ஏசப்பா இந்த மக்கள் மத்தியில் ஏசப்பா நாங்கள் சாட்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. நீங்கள் ஏசப்பா எங்களை கண்டு ஏசப்பா எங்கள் வாழ்க்கையை கண்டு மனமாறதுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க ஏசப்பா. இந்த நாட்டை முழுமையாக ஏசப்பா இந்த நாட்டை ஆளுகிற மக்கள், இந்த நாட்டில் இருக்கிற பெரிய பொசிஷனில் இருக்கிற ராஜா ராணி அவங்க எல்லாருக்காகவும் ப்ரேயர் பண்ணுறோம். அவங்க ஃபேமிலிக்காக ஏசப்பா அவங்க இந்த நாட்டை நல்ல வழியில் கொண்டு போகிறதுக்கு உதவி
செய்யுங்க ஏசப்பா. எந்த ஒரு தீங்கும் அணுகாதபடி பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. மக்கள் ஏசப்பா ஒரு மிராக்கிள் அனுபவிக்கிறதுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா அதே மாதிரி நல்ல போதகர்கள் ஏசப்பா அனல் மூட்டும் ஆட்களை நீங்க எழுப்புங்க ஏசப்பா. இவ்வளோ மிஷினரிஸ் இந்த நாட்டுல இருந்து முன்னால எழுப்பியிருந்தாங்க, அதே மாதிரி நீங்க எழுப்புதல் கொண்டு வாங்க ஏசப்பா. இந்த நாட்டுல ஏசப்பா ஒவ்வொருத்தரும் உங்க ஆணிப்பட்ட கரங்களால தொட்டு ஏசப்பா அவங்க மிராக்கிள்ஸ் அனுபவிக்கிறதுக்கும் திரும்பி உங்ககிட்ட வர்றதுக்கும் உதவி செய்யுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே. இன்னைக்கு நம்ம சங்கீதம் வாசித்தோம். சங்கீதத்தில் என்ன போட்டிருந்துன்னா, மற்ற தெய்வங்களை ஏன் வணங்கக்கூடாதுன்னா, கண்ணிருந்து காணாது, வாயிலிருந்து பேசாது, தொண்டர்னு வார்த்தை வராது, மீட்கணும் வராது போட்டிருந்துச்சு இல்லையா? ஸோ அங்கேருந்து தான் நம்ம வந்திருக்கோம். அது சரியில்லைன்னு தான் வந்திருக்கோம். ஸோ நம்ம ஆண்டு யார்? கண்ணிருந்தும் காண்கிறவர், வாயிலிருந்து பேசுகிறவர், காதிலிருந்து கேட்கிறவர், வாசம் உண்டு, பேச்சு உண்டு, அவர் எல்லாமே உண்டு. ஸோ அவரை நம்ம அறிந்து கொள்வோம். அது அறிந்து கொள்ள நம்ம அந்த வசந்தம் தான் இருக்கணும்னு அர்த்தம். ஸோ அவரை வந்து கண்ணிருந்து காண்கிற தேவனை பார்ப்போம். அவர் என்னோட ஆடுகள் சித்தத்தை தெரியும்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த வாக்குறுதியை நம்ம நிறைவேற்றுவோம். நம்ம ஆண்டவரை தெரிந்த பிள்ளைகளாக வாழ்வோம், ஆண்டவருக்காக ஜெயிப்போம். வேதமே சத்தியம், சமணமும் சத்தியம். ஆமென்.